கே ராஜநாராயணன், அசோகமித்ரன், சுஜாதா போன்ற எழுத்தாளுமைகள் எழுதிய 1000க்கும் மேலான சிறுகதைகளை படிக்க விகடன் ஆப் இன்ஸ்டால் பண்ணுங்க. ட்ரையம்போட 400cc பைக், அதாவது ஸ்பீட் 400 அப்படிங்கிற மாடல் வந்து இன்னைக்கு லான்ச் பண்ணியிருக்காங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2.23 லேக்ஸுக்கு வந்து கிடைக்குது. நான் ஏன் இந்த ப்ரைஸ் பாயிண்ட்டை வந்து ரொம்ப அழுத்தமாக சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் வந்து மார்க்கெட்டில் வந்து பஜாஜே வந்து ஹஸ்பென்னால் வந்து 250cc பைக்கை வந்து சேல் பண்ணுறாங்க. அந்த பைக்கை விட இதோட விலை வந்து கம்மி அப்படிங்கிறது தான் வந்து நம்ம ரொம்ப ஆச்சரியமான விஷயம். KTM 390 பக்கம்லாம் போகவே முடியாது, அதை விட இது ரொம்ப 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 கம்மி அப்படின்னே சொல்லலாம். ஸோ அந்த அளவுக்கு 2.23 லேக்ஸில் இந்த பைக்கை வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. இதோடைய இன்ஜின், இதோட பெர்ஃபார்மன்ஸ், இதோட ஸ்டைல், இது எல்லாமே வந்து ட்ரையம்ப் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ ட்ரையம்ப் கிட்ட இருந்து நம்ம கண்டிப்பாக ரொம்ப சூப்பரான குவாலிட்டியான ப்ராடக்ட் எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிறது வந்து எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னா இதுக்கு முன்னாடி இருக்கிற நிறைய பைக்ஸ் வந்து அவங்க குவாலிட்டிலையும் சரி, அவங்களுடைய ப்ரீமியம்னஸும் சரி, அதை வந்து அச்சீவ் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த வகையில் இந்த 400cc வந்து எப்படி இருக்க போகுது, இன்னும் குவாலிட்டி எப்படி இருக்க போகுது, இதோட ஃபீச்சர்ஸ் என்ன, இது ரைட் பண்ணுறதுக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறதுலாம் நம்ம ஃபியூச்சரில் பார்க்க போகிறோம். இப்போ குயிக்காக ஒரு வாக் ரவுண்ட் தான் நம்ம பண்ண போகிறோம். அந்த வாக் ரவுண்ட் தான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. வாங்க போகலாம். ட்ரையம்ப் கிட்ட வந்து நிறைய வகையான செக்மெண்ட்ஸ் இருக்குது. ஸோ அதில் வந்து கிளாசிக் செக்மெண்ட்டில் வந்து ரொம்ப ரொம்ப முன்னோடி ட்ரையம்ப். அவங்களோட போனோவில் வந்து பார்த்தா கண்டிப்பாக வந்து பிடிக்காதவங்க யாருமே இல்லைன்னு சொல்லலாம். அந்தளவுக்கு அந்த போனோவில் வந்து ரொம்ப அட்ராக்டிவாக இருக்கும். அந்த போனோவில் நிறைய படத்தில், ஹாலிவுட் படத்துலேயே யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த வரிசையில் ஒரு கிளாசிக்கான டிசைனில் தான் வந்து ட்ரையம்ப் வந்து இந்த மோட்டர் சைக்கிளில் பண்ணியிருக்காங்க. ஆனால் இது பேரில் தாங்க கிளாசிக். இந்த வண்டிக்குள்ளே இருக்கிறது எல்லாமே ரொம்ப மாடர்னான டெக்னாலஜி. ஃபஸ்ட்டு விஷயம், நீங்கள் இங்கே பார்த்த உடனே உங்களுக்கு தெரியும் பாருங்கள், இந்த இடத்துல வந்து யூஎஸ்டி ஃபோர்க் வந்து அப்படியே சும்மா எல்லோ கலரில் வந்து பலன்னு வச்சுருக்காங்க. ஒரு கிளாசிக் செக்மெண்ட்டில் வந்து இந்த இன்வெர்டட் ஃபோர்க்கை வந்து கொடுத்துருக்கிறதே வந்து ஒரு முக்கியமான விஷயம். யூஸ்வலாக இந்த கிளாசிக் பைக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா 2 ஷாக் அப்சார்பர் கொடுத்துருப்பாங்க. ஆனால் இங்கே வந்து மோனோ ஷாக் ரியரில் கொடுத்துருக்காங்க. இதுவும் கிளாசிக்குங்கிற பேரில் ஆனால் மாடர்னான டெக்னாலஜியை புகுத்திருக்கிறது தான் வந்து ட்ரையம்போட ப்ளஸ் அப்படின்னே சொல்லலாம். எக்ஸாஸ்ட் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அழகாக வந்து இந்த ட்வின் பேரலில் வந்து எக்ஸாஸ்ட் கொடுத்துருக்குறது, இதெல்லாமே வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. டயர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 17 இன்ச் டயர், ஃப்ரண்ட்டும் சரி ரியரும் சரி 17 இன்ச் டயரில் கொடுத்துருக்காங்க. அதில் வந்து இப்போ வந்து MRF டயர் இருக்குது. ஆனால் அவங்க வந்து அன்வீல் பண்ணுறப்ப யூகேல வந்து மெட்ஸிலர் டயர்னு சொன்னாங்க. பட் இங்கே வந்து பார்த்தா MRF இருக்குது. பட் இருந்தாலும் அது ஓகே தான். ஹெட்லைட்ஸும் சரி, டெயில் லைட்ஸும் சரி, இது எல்லாமே வந்து LEDs. இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டரும் வந்து செமி டிஜிட்டல் அனலாக் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓவராலாக இதை பார்க்குறப்ப கண்டிப்பாக கிளாசிக் விரும்பிகள், அதாவது கிளாசிக் பைக் வாங்கணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த பைக்கை பிடிக்காம போகாது. அந்த அளவுக்கு அவுட்டர் டிசைன் வந்து கம்ப்ளீட்டாக ஒரு கிளாசிக்காக வந்து கொடுத்துருக்காங்க. அந்த வகையில் வந்து ட்ரையம்ப் வந்து நம்ம பாராட்டலாம். ஸோ இந்த இன்ஜினோட பவர் பார்த்தீங்கன்னா வந்து 40 PS, அதாவது 39.5 BHP வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் 37.5 Nm டார்க் இருக்குது. ஸோ இது வந்து உண்மையிலேயே ரொம்ப பவர்ஃபுல்லான இன்ஜின் அப்படின்னு சொல்லலாம். இதில் வந்து இருக்கிறது வந்து கிளாசிக் செக்மெண்ட்லேயே ரொம்ப ஹை பர்ஃபார்மன்ஸ் இருக்கிற இன்ஜின் அப்படின்னு சொல்லலாம். அப்படியே வந்து இந்த பக்கம் வந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இன்ஜின் பாருங்கள், லிக்விட் கூல்டு இன்ஜின். அதாவது ஏர் கூல்டோ ஆயில் கூல்டோ கிடையாது, லிக்விட் கூல்டு இன்ஜின் வந்து இவங்க பண்ணியிருக்காங்க 6 ஸ்பீட் கியர் பாக்ஸோட. நான் ஏன் இதை இன்னும் அழுத்தமாக சொல்கிறேன்னா, யூஸ்வலாக வந்து கிளாசிக் மோட்டர் சைக்கிள்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து 5 ஸ்பீட் கியர் பாக்ஸ் தான் இருக்கும். ஆனால் இவங்க வந்து 6 ஸ்பீட் கியர் பாக்ஸோடு கொடுத்துருக்காங்க. அதோட வந்து லிக்விட் கூல்டு கொடுத்துருக்காங்க. ஸோ இதனால் வந்து இன்ஜின் கண்டிப்பாக வந்து இதோட பர்ஃபார்மன்ஸ் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும், ரிஃபைன்மெண்ட் ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது தான் எதிர்பார்ப்பு. ஆனால் இந்த எதிர்பார்ப்பை இதை பூர்த்தி செய்தான்ட்டு இன்னொரு கொஞ்ச நாளில் நமக்கு தெரிஞ்சிடும். நம்ம இன்னொரு 2-3 நாளில் இந்த பைக்கை வந்து பயங்கரமாக ஓட்ட போகிறோம். ஸோ அப்போ ரைட் பண்ணுறப்ப அது தெரிஞ்சிடும். இவங்க வந்து TR சீரீஸில் வந்து இந்த இன்ஜினை பண்ணியிருக்காங்க. அதாவது ட்ரையம்ப் தான் இந்த இன்ஜினை புதுசாக பண்ணியிருக்காங்க. பஜாஜ் வந்து இல்லை பஜாஜ் இன்ஜின்ஸோ ஒரு வேளை வந்து டாமினார் இன்ஜினோ இல்லை KTM இன்ஜினோ எடுத்து பண்ணியிருப்பாங்களா அப்படிலாம் இல்லை. இது ட்ரையம்பே அவங்க ஃப்ரெஷ்ஷாக புதுசாக இந்த இன்ஜினை பண்ணியிருக்காங்க. இந்த இன்ஜின் வந்து TR சீரீஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் இது TR சீரீஸ் அப்படின்னு அவங்க சொல்லும் போதே இதில் வந்து அட்வான்ஸ்டு டெக்னாலஜி எல்லாமே இருக்கும் அப்படிங்கிறாங்க. ஸோ அடுத்த ஃபீச்சர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இந்த பைக்கில் என்ன இல்லை அப்படின்னு சொல்லலாம். ஃபார் எக்ஸாம்பிள், நான் உங்களுக்கு வந்து ஒரு ஆப்ஷன்ஸில் சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இது வந்து ரைட் பை ஒயர் இருக்குது, ட்ராக்ஷன் கண்ட்ரோல் இருக்குது, அதுக்கப்புறம் வந்து ஸ்லிப் அசிஸ்ட் இருக்குது, த்ராட்டில் அசிஸ்ட் இருக்குது, ABS இருக்குது.
ஸோ இந்த மாதிரி எல்லா ஃபீச்சர்ஸுமே வந்து இந்த இன்ஜினுக்கு வந்து அவங்க கொடுத்துருக்காங்க. ஸோ இது மூலயமா இவங்க இந்த வண்டியோட பெர்ஃபார்மன்ஸ் மட்டும் இல்லாமல் இந்த வண்டியோட ஓவரால் ரைடிங் எக்ஸ்பீரியன்ஸும் வந்து இம்ப்ரூவ் ஆகும் அப்படிங்கிறது சொல்லியிருக்காங்க. ஸோ இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இவங்க வந்து சர்வீஸ் இன்டர்வல் வந்து மார்க்கெட்டில் யாருமே கொடுக்காத அளவு கொடுத்துருக்காங்க. அதாவது 16,000 கிலோமீட்டருக்கு ஒரு டைம் தான் நீங்கள் சர்வீஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுனால சர்வீஸ் இன்டர்வல் உண்மையிலே ரொம்ப லாங்கான பீரியடாக இருக்குது. அதனால் நீங்கள் ஒரு டைம் வண்டி வாங்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 16,000 கிலோமீட்டர்ஸ்க்கு அப்புறம் தான் சர்வீஸ் பண்ணணும் போது ரொம்ப ஜாலியாக இருக்குல்ல. அடுத்து இன்னொரு விஷயம் என்ன தெரியுங்களா, அக்சசரிஸ் தான். இவங்க வந்து இந்த பைக்கில் வந்து 25 அக்சசரிஸை வந்து கொடுக்குறாங்க. அதில் முக்கியமாக இந்த பைக்லேயே வந்து சில அக்சசரிஸ்லாம் வச்சுருக்காங்க. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா டேங்க் பேக். இந்த டேங்க் பேக் இதுலேயே ஃபிட் பண்ணி வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் சேடில் பேக், அதுக்கப்புறம் வந்து டாப் பாக்ஸ், இது எல்லாமே வந்து ஃபிட் பண்ணிக்கிற மாதிரி இருக்குது. அதுக்கான ப்ரொவிஷன்ஸும் ஆட்டோமேட்டிக்காக கிடைக்குது. ஸோ அதனால் நீங்கள் வந்து என்னதான் ஒரு கிளாசிக் பைக் வாங்கினாலும் அதை வந்து ஒரு டூரிங் பைக்காகவும் நம்ம வந்து மாற்றிட முடியும். ஸோ கண்டிப்பாக டூரிங்க்கும் இது ரொம்ப நல்லாயிருக்கும். இதோட சீட் ஹைட் பார்த்தீங்கன்னா 790 mm தான். ஸோ அதனால் ஹைட் கம்மியாக இருக்கிறவங்க கூட இதை வந்து ஈஸியாக அக்சஸ் பண்ண முடியும். யூஸ்வலாக நம்ம வந்து ஒரு பைக்கை வந்து நேரில் பார்க்குறோம் அப்படின்னா, அந்த நேரில் பார்க்குறப்ப அதோட ஃபிட் அண்ட் ஃபினிஷ் வந்து நம்மளை ரொம்பவே அட்ராக்ட் பண்ணணும். அப்படி பண்ணிடுச்சு அப்படின்னா அந்த பைக்கு ஃபஸ்ட்டு ஸ்டாண்ட்ஸ்லேயே வந்து வின் பண்ணிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் இந்த பைக் உண்மையிலேயே என்னை வந்து பயங்கரமாக வந்து அட்ராக்ட் பண்ணிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். நீங்களும் நேரில் போய் ஷோரூமில் இதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த பைக் வந்து ஒரு ஃபஸ்ட்டு சைட் லவ் அப்படிங்கிறது வந்து நடக்கும். அது நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா வந்து அந்தளவுக்கு ரொம்ப ப்ரீமியமான குவாலிட்டி ப்ராடக்ட்ஸை வந்து அவங்க யூஸ் பண்ணி இந்த வண்டியை வந்து அழகுபடுத்தியிருக்காங்க. இதெல்லாம் ஏன் இவ்வளோ ப்ரீமியமாக இருக்குது, இதெல்லாம் ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு நான் சொல்கிறதுக்கு காரணம் என்னென்னா இதோட ப்ரைஸ் பாயிண்ட் தான். ஸோ இதெல்லாம் பண்ணிவிட்டு அவங்க வந்து இதை வந்து ஒரு 3.5 lakh இல்லை 4 lakhன்னு வச்சுருந்தாங்கன்னா, ஆமாம் அந்த காசுக்கு இதை வந்து கொடுக்கலாம் அப்படின்னு நம்ம சொல்லியிருப்போம். ஆனால் 2.23 lakhஸ்க்கு வந்து இவ்வளோ ப்ரீமியம்னு சொல்லும்போது, இந்த கம்மி காசுக்கு இவ்வளோ ப்ரீமியம்னஸா, இவ்வளோ குவாலிட்டியா அப்படின்னு வந்து நமக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. ஸோ அந்த வகையில் வந்து ட்ரையம்பை உண்மையிலே பாராட்டலாம். ஓவராலாக இந்த பைக்கோட வாக் அரவுண்ட் வந்து இதுதான். ஆனால் இன்னும் இது முடியலைங்க. நம்ம சீக்கிரமாக இந்த பைக்கை வந்து ரைட் பண்ண போகிறோம். ஒரு பெரிய லாங் ரைடே போகிறோம். ஸோ அந்த ரைடு முடிஞ்சப்பறம் ரைடு எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குது, இதோட ஹேண்ட்லிங் எப்படி இருக்குது, இதோட பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். அந்த வீடியோக்கு காத்துருங்க. நான் உங்கள் டிஜே. நன்றி. கி. ராஜநாராயணன், அசோகமித்ரன், சுஜாதா போன்ற எழுத்தாளுமைகள் எழுதிய 1000க்கும் மேலான சிறுகதைகளை படிக்க விகடன் ஆப் இன்ஸ்டால் பண்ணுங்க. லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. உடனே டவுன்லோட் பண்ணுங்க.